வணக்கம். இயற்கை என்றாலே அழகு, பசுமை, இயற்கை மரங்கள், சுத்தமான ஆக்ஸிஜன், சுத்தமான காற்று, சுத்தமான தண்ணீர் என்று அனைத்தும் நமக்கு கிடைக்கச் செய்வது இயற்கை. அவற்றை இன்று நாம் முழுமையாக அனுபவிக்கிறோமா என்பது சந்தேகம்தான். ஆனால் 20 வருடங்களுக்கு முன்னர் நாம் அனுபவித்தோம். அடுத்த சந்ததிக்கு விட்டுச் செல்வது நம் அனைவரின் கையில்தான் உள்ளது. இயற்கையை பாதுகாக்க ஒரு எக்ஸாம்பிளா ஒரு ஸ்டோரி பார்க்கலாம். புத்தரின் சீடர் ஆனந்தா ஒரு முறை மன்னரை காண அரண்மனைக்கு சென்றார். மன்னர் அங்கே இல்லை. ஆனந்தரை வரவேற்ற அரசி அவர் கேட்ட 500 ஆடைகளை அன்பளிப்பாக தந்தார். மன்னர் திரும்பி வந்ததும் அதை கேள்விப்பட்டு, ஒரு துறவி அத்தனை ஆடைகளையும் வைத்துக்கொண்டு என்ன செய்வார் என்கிற ஐயத்துடன் புறப்பட்டு நேரே மடத்துக்கு சென்றார். அங்கு நடைபெற்ற உரையாடல் என்னவென்றால், நீங்கள் வாங்கி வந்த ஆடைகளை எல்லாம் என்ன செய்வீர்கள் துறவியே? அதற்கு குரு, இங்கு துறவிகள் கிழிந்த ஆடைகளை அணிந்துள்ளனர், அவர்களுக்கு தருவேன் என்றார். பழைய ஆடைகளை என்ன செய்வீர்கள் என்றார். அவற்றை படுக்கை விரிப்பாக பயன்படுத்துவோம் என்றார். அந்த பழைய விரிப்புகளை தலையணை உரைகளாக மாற்றிவிடுவோம். பழைய உரைகள் என்னவாகும் என்றால் அவை தரை விரிப்புகளாகிவிடும். பழைய விரிப்புகள் என்னவாகும் என்றால் வாசலில் மிதியடிகளாக மாறிவிடும். பழைய மிதியடிகள் என்னவாகும் என்றால் தரை துடைக்க வைத்துக் கொள்வோம். பழைய கந்தல் துணிகள் என்னவாகும் என்றால் அவற்றை கிழித்து சேற்றுடன் குழைத்து மடத்தின் சுவர் மீது பூசி சுவரை வலுப்படுத்துவோம் என்றார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, இயற்கையை பாதுகாக்க முடியாத நிலையில் பிளாஸ்டிக் பொருள்களை பயன்படுத்தினாலும், அதை மறுசுழற்சி செய்ய முடியாவிட்டாலும், துணிகளை மூலம் ஒரு மடத்தின் சுவற்றை சரி செய்து கொள்ளலாம் என்கிறார் புத்தர். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், மறுசுழற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதுதான். பொருள்களை மறுசுழற்சி செய்து எளிமையாக வாழ வேண்டும் என்பதற்காக நமக்கு கற்பிக்கப்படும் கதை இது. இந்த அறிவுரை மக்களுக்கு மட்டும்தானா? மன்னர் கேட்டது போல் பதிலுக்கு ஆனந்தரும் மன்னரிடம் இப்படி கேட்டிருந்தால் என்னவாயிருக்கும்? மன்னரே, இங்கு 500 பேர் ஆடைகள் இல்லாதிருக்க உங்கள் சிறு குடும்பம் மட்டும் அவற்றை வழங்கும் நிலையில் இருப்பது எப்படி? நாங்கள் மண் குடிலில் வசிக்க உங்களுக்கு மட்டும் அரண்மனை கிடைத்தது எப்படி? எப்போதும் புதிய பொருள்களையே பயன்படுத்தும் உங்களுக்கு மறுசுழற்சி என்றால் என்னவென்று தெரியுமா என்று கேட்டிருந்தால் உறுதியாக துறவியின் தலை அவருடைய கழுத்தில் இருந்திருக்காது. உழைப்பை போன்று இயற்கையும் ஒரு மூலதனம் என்கிறது. ஆறுகள், கடல்கள், காடுகள், உயிரினங்கள் அனைத்தும் சந்தையில் வாங்கி விற்கும் சரக்குகளே. காட்டு மரங்களும் பவளத்திட்டுகளும் உறிஞ்சி சேமிக்கப்படுகிறது. தேனீக்கள் மகரந்த சேர்க்கையில் ஈடுபட்டு காய்கனிகளை உருவாக்குகிறது. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய கருத்து என்னவென்றால், இயற்கையை வெறும் பணமாக மட்டுமே கணக்கிட்டு கொண்டிருக்கும் எந்த ஒரு நொடியிலும் அதன் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ட திட்டுக்கள் திடீரென்று நெட்டி முறித்து ஆழி பேரலையாக உருவெடுக்கலாம். ஆழத்தில் குமுறும் லாவா வெடித்து எரிமலையாக வெடிக்கலாம். வானில் விண்கற்கள் புவிக்கோளை தொட வரலாம். இவையெல்லாம் இயற்கையை நாம் பாதுகாக்காவிட்டால் நமக்கு நடைபெறக்கூடிய சீரழிவுகள். ஆகையால் இயற்கையை பாதுகாப்போம். இயற்கையை பாதுகாக்க என் வீட்டில் நான் தொட்டி செடிகளை அமைத்து என்னாலான முயற்சிகளை செய்கின்றேன். நீங்கள்லாம் என்னென்ன செடி வச்சுருக்கீங்க, எப்படியெல்லாம் இயற்கையை பாதுகாக்க முயற்சி செய்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.